ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பெங்களூர் போயிருந்தோம். பெங்களூர் போயிட்டு ஃப்ரெண்டோட ரிசப்ஷன் போகலான்ட்டு நம்ம ரேப்பிடோ புக் பண்ணி போயிட்டு இருந்த வழியில் இந்த சாகர் ரெஸ்டாரண்ட் நம்ம கண்ணில் பட்டுச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா 1918 இருந்துச்சு. என்னது சின்ஸ் 1980 அப்படி உள்ளே என்ன இருக்குன்னு உள்ளே போய் பார்த்தீங்கன்னா நிறையா சாட் ஐட்டம்ஸ் வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துக்கு வந்து ரொம்ப ஃபேமஸே வந்து இந்த மேங்கோ ஜூஸ் தானோ. நாமளும் அந்த அண்ணன்கிட்ட ஒரு கிளாஸ் சொல்லிவிட்டு பக்கத்துலேயே கேஷியர் ஒரு அண்ணன் இருந்தார். அவர்கிட்ட நான் எவ்வளோனான்னு கேட்டோம். அவரும் சொன்னார், தம்பி ஜஸ்ட் 150பா. என்னது 150யா? இதே ஷாக்கு தாங்க நானும் ஆனேன். ஃபர்ஸ்ட்டு ஒரு கிளாஸ் எடுத்துக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மேங்கோ ஜூஸ் ஊற்றிட்டு அதுக்கு மேலேயே அவங்க ஆல்ரெடி கட் பண்ணி வச்ச பீசஸ் ஆஃப் மேங்கோ ஸ்லைசஸ் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலேயே இன்னும் டேஸ்ட்டாக இருக்கணும்னு க்ரீமை போடுறாங்க. நான் குடிச்சு பார்த்தாங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதில் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் கூட தண்ணி கலக்க மாட்டாங்கன்னு தான் தெரியுது. அவ்வளோ சாலிடாக தான் இருந்துச்சு அந்த ஜூஸ் வந்து பார்த்தீங்கன்னா. அதுக்கப்புறம் இவங்க வந்து ஒரு கப்பில் போட்டுட்டு இருந்தாங்க. பார்சலுக்கு எவ்வளோன்னு கேட்டோம். பார்சலுக்கு வந்து ஜஸ்ட் 10 rupees எக்ஸ்ட்ரான்னு சொன்னாங்க. ஸோ பார்சலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 160 தான். இந்த ஷாப்போட லொக்கேஷனை உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் ப்ரொவைட் பண்ணுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.